ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீ சாய் சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால நிறைய பேருக்கு கோல்டு சளிலாம் பிடிக்குது. அதுக்கு ஒரு நல்ல ரெமெடி மருந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், சுக்கு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா வறுத்து மிக்சியில் போட்டு அரை வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் நல்லெண்ணெயில் 1 கைப்பிடி அளவு வெங்காயமும், அரை கைப்பிடி அளவுக்கு பூண்டையும், கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஃப்ரை பண்ணி ஆற வச்சு அதே மிக்சியில் போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதோ அது கூட நம்ம 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் இப்போ நல்லா பொரியட்டும். வெந்தயம் கூட 1/2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயமும் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். அந்த நல்லெண்ணெயிலே வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அரை கைப்பிடியை விட அதிகமாக பூண்டை நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கே பூண்டோ சின்ன வெங்காயம் தான் முக்கியமானது, அதனால நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியே. இந்த குழம்பு நல்ல எண்ணெயில் பண்ணால் தான் உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இப்போ நம்ம 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் 1லேருந்து 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு எலுமிச்சைப்பழம் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அதை வடிகாட்டி இது கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ புளி தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுக்கு மிளகுலாம் நம்ம போடுறதுனால மிளகாத்தூளை கொஞ்சம் குறைச்சி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா அதுவே கொஞ்சம் காரம் அதிகமாக தரும். இப்போ நல்லா கொதிக்கிற குழம்புல நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு அந்த மிக்ஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்புலேருந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம குழம்பு கூட 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. கோல்டு, இருமலெல்லாம் இது சரி பண்ணிவிடும். உடம்புக்கும் இது ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஸ்ரீ சாய் சமையல்.